என்ன ஒன்னாக சேர்த்து வச்ச தமிழுக்கு நன்றி அப்பா. என்ன ஏக்கர் நீ எடுத்துக்க, மக்கள் கொடுத்தது எடுத்துட்டு போய் எனக்கு தேவையில்லை. எனக்குன்னு ஒரு ஏதோ ஒரு இடம் கொடுப்பீங்களா, அது இருக்குங்களா? இவ்வளவு பேர் இருக்க, இந்த 4 பேர் வந்து ஒரு நேரம் சோறு போட மாட்டீங்க. காசு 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 பணம் போங்க. நீ உங்க காசு என்னையா கோடி கோடியா சேர்த்து வச்சு எங்கேயா கொண்டு போறீங்க? செத்தா கூட அண்ணா கூட அத்துக்கிட்டு தான் உள்ளத்துக்கிட்டு போகும்.